ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் எங்கள் வயலில் வெள்ளம் வந்ததை. அதுக்கப்புறத்துலேருந்தே மழை, வெயில், காற்று அப்படின்னு சொல்லிட்டு பருவ காலங்களில் நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டு வந்துகிட்டே இருக்குது. அதனால் எங்கள் ஆடுகளுக்கு சளி தொல்லை அதிகமாகிடுச்சு. வாங்க இந்த வீடியோவில் அதுக்கான மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் மருந்தை இந்த சின்ன உரலில் தான் போட்டு இடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் போட்டு இடிச்சுக்கலாம். சிலர் மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. அது மாதிரி அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். மருந்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வேப்ப இலை, துளசி, நான் இப்போ சொல்கிற எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்தால் போதும். ஆடாதொடை, முருங்கை இலை, தூதுவளை, அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், இது கூட நொச்சி இலை எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு 10 மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், விரலி மஞ்சள் 1 தான் எடுத்திருக்கோம், அதை 2ஆக உடச்சி போட்டிருக்கோம். எல்லா இலைகளையும் நல்லா சுத்தமாக தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். கடைசியாக நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லா பொருட்களையும் உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. இப்போ நம்ம ஆடாதோட இலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அல்கலாய்டு அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறனால அது நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு உதவும். நொச்சி இலை இதில் எடுத்துக்கல, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். பொதுவாகவே நமக்கு சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடுகளில் நம்மளோட அம்மாலாம் நமக்கு வேது பிடிக்கிறதுக்காக நொச்சி இலையை போடுவாங்க. ஏன்னா அது நம்மளோட மண்டையோட்டில் இருக்கிற நீரை முழுக்க முழுக்க வேர்வையாக்கி அதை அப்படியே வெளியேற்றும். இது ஜலதோஷம், மூக்கடைப்பு, முக்கியமாக அந்த சைனஸ் தலைவலிக்கு குயிக்காக ரெமெடி கொடுக்கும். முருங்கைக்கீரையை பற்றி சொல்லவே தேவையில்லை. அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வேப்பையில் குடலில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளை வெளியேற்றிடும். தூதுவளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறனால அது எலும்பை பலப்படுத்தும். துளசி பொதுவாகவே நாமளே டெய்லி 2 இலை எடுத்து சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. சளி, இருமலுக்கு நல்ல ஒரு மருந்து. மிளகு பொதுவாகவே விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை மிளகுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் ஒரு கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. நெஞ்சு சளிலாம் இருந்தது அப்படின்னா அதை வெளியேற்றிடும். சீரகமும் நாட்டு சர்க்கரையும் செரிமானத்தை தூண்டக்கூடிய பொருட்கள், அதனால் சீக்கிரமாகவே செரிமானம் அடைய வச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். மருந்து ரெடி பண்ணியாச்சு, ஆடுகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். அது பாருங்கள், எப்படி நம்ம வீட்டில் குழந்தைகள்லாம் மருந்து குடிக்கிறதுக்கு அடம் பிடிக்கிங்களோ அதே மாதிரி இதுகளும் ரொம்ப அடம் பிடிக்குதுங்க. அப்படியே வாய்க்குள்ள வச்சுட்டு வாயை கொஞ்சம் நேரம் அப்படியே க்ளோஸ் பண்ணி நாங்கள் பிடிச்சிக்கிட்டோம். அப்படின்னா தான் அதுக்கு முழுங்குங்க, இல்லைன்னா அப்படியே வெளியில் துப்பிடுங்க. நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அளவு 3 ஆடுகளுக்கு 2 வேளைக்கான மருந்தோட அளவு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.